Assalamu alaikum and welcome back to my channel Rashid Vlogs. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபுட் பிளாகிங் அண்ட் vlogging போஸ்ட் வந்து நான் போட்டுட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்கன்னா @rafia349 வந்து ஃபாலோ பண்ணி நம்ம பேஜை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜ் அரேஞ்ச்மெண்ட் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி இந்த பெல் ஐக்கனே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் காட்டும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ரிட்ஜோட அன்பாக்சிங் வீடியோ வந்து நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கேண்டி ஃப்ரிட்ஜ். இது ரொம்பவே காம்பேக்டான ஃப்ரிட்ஜ். இன்றைக்கி வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். க்ராசரி ஐட்டம்ஸ் வந்துட்டு நிறைய வாங்கியிருந்ததுனால இப்போ ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் அரேஞ்ச் பண்ண போகிறோம். ஆக்சுவலி ஃப்ரிட்ஜை வந்து நாங்கள் டீஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்ததுக்குனால எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ் ட்ரேயில் இருந்துட்டு அந்த ஃப்ரீசிங் ஆகிற அந்த ட்ரே வரைக்குமே வந்துட்டு எல்லாத்தையுமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். டீஃப்ரீஸ் ஆகலைன்னா ஃப்ரிட்ஜ் வந்து சீக்கிரமே வந்து ரிப்பேர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம். ஸோ அடிக்கடி வந்துட்டு ஃப்ரிட்ஜை வந்து டீஃப்ரீஸ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே வந்து முக்கியங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போது நிறைய க்ரோசரி ஐட்டம்ஸ் வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஹவுஸை வந்து மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து இரிட்டேட் ஆகிடுவோம். ஸோ ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் இப்போ நெயில் பெயிண்ட் பண்ண போகிறேன். ஸோ வென் யூ ஆர் இன் worries, why don't we paint your nails? இப்போ நம்ம நிறைய ரெசிபி பண்ணியிருந்திருப்போம். அப்போது வந்துட்டு லெமன் வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து வேஸ்ட்டாக நம்ம வந்து டஸ்ட்பினில் போடுறோம். ஸோ அப்படி பண்ணாமல் இந்த ஸ்லைஸ் பண்ண லெமன் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோம்னா ஃப்ரிட்ஜுக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஸ்மெல்லோடு இருக்கும். ஸோ அப்படி வச்ச இந்த லெமன் தான் அங்கே காஞ்சு போச்சு. அதை நம்ம எடுத்துகிட்டு இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எக் ட்ரே வந்து வச்சு எக் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறோம். இது ரொம்பவே காம்பேக்டான ஃப்ரிட்ஜ். ஸோ அதனால் ஒரே எக் ட்ரே தான் இருந்துச்சு. ஸோ சாக்லேட் பாக்ஸஸ்லாம் வந்துட்டு இருக்கும்ல, அதில் வந்து நான் மிச்ச கேக்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஏற்கனவே என்னோடய டே இன் மை விலாகில் வந்து சொல்லியிருந்திருப்பேன். ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் நான் விலாக் போட்டிருந்திருப்பேன். ஈவினிங் வந்துட்டு எனக்கு க்ராசரி ஐட்டம்ஸை வந்து க்ளீன் பண்ணி அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கே வந்துட்டு நேரம் சரியாக இருந்தது. ஸோ அந்த விலாக் தான் இது. பார்த்திங்கன்னா நம்ம க்ராசரி ஐட்டம்ஸ் வந்து நிறைய வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்துட்டு நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணணும். அந்த வேலை தான் நான் பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்துட்டு செப்ரேட்டாக வந்து நான் வச்சிட்ருக்கேன். அப்போ தான் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு எல்லா வெஜிடபிள்ஸையும் நான் குரூப் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு நெட்டட் வெஜிடபிள் பேக்ஸில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர்ஸில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணலாம். யூஸ்வலாக வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இருக்க பேஸை வந்துட்டு நல்லா ட்ரை ஆகிற மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் வந்துட்டு ராட் ஆகாமல் இருக்கும். பச்சை மிளகாயை வந்து ஸ்டோர் பண்ணுறப்ப அதுக்கு மேலே இருக்க காம்பை வந்து நம்ம வந்து உடச்சிட்டு அதை நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா பச்சை மிளகாய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி ஸ்டோர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பச்சை மிளகாயை ஸ்டோர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறைய பேர் அந்த காம்பை வந்து அப்படியே வந்து பிச்சு ஸ்டோர் பண்ணுவாங்க. பட் நான் வந்து அதில் இருக்க அந்த இலைகளை மட்டும் எடுத்து நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன்.
ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளுக்கு வந்துட்டு தாங்கும். இப்போ கொத்தமல்லி வந்து எப்படி ஸ்டோர் பண்ண போகிறோம்னா, அந்த கீழே இருக்க அதோட அந்த வேர்களெல்லாம் வந்துட்டு அகற்றிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு நம்ம பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணுவோம். அந்த வேரோட ஸ்டோர் பண்ணுறதுனா வந்துட்டு அது சீக்கிரமாகவே அழுகி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம எல்லா காய்கறிகளையுமே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் நான் தக்காளி வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். தக்காளி வந்துட்டு நிறையா சப்போஸ் வாங்கிட்டிங்கன்னா அதை வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக இருக்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்கிற ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ணுறது வந்து ரொம்ப வந்து முக்கியம். ஏன்னா பிளாஸ்டிக் கவரில் வந்து போட்டிங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று சேர்ந்து அது நல்லா வந்து நசுங்கி போயிட்டு சீக்கிரமே வந்துட்டு கெட்டு போயிடும். ஸோ ஒரு ஸ்பேஷியஸாக வந்துட்டு நம்ம வந்து தக்காளியை வந்து ஸ்டோர் பண்ணுறது ரொம்பவே முக்கியங்க. இப்போ இருக்க ஓட்ஸு, கடுகு, மிளகு பாக்கெட்டு, சீரகம் இது எல்லாமே வந்து நம்ம ஹோல்சேலில் வந்துட்டு வாங்கி வச்சுருந்துருவோம். அது எல்லாமே வந்து நம்ம ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறத விட இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிச்சனில் வந்து ஸ்லாப்ஸில் வந்து நிறையா ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம சர்க்கரையை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஸோ இதோட இன்றைக்கி கிச்சன் அரேஞ்ச்மெண்ட்டும் ஃப்ரிட்ஜ் அரேஞ்ச்மெண்ட்டும் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு நினைக்கிறேன். நிறைய டிப்ஸ் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் நான் வந்து கன்வே பண்ணியிருந்திருக்கேன். ஸோ இதோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அண்ட் இட்ஸ் பை ஃப்ரம் ரசித் வ்ளாக்ஸ். டேக் கேர்.